ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு அன்னம்மாஹரம் கிச்சன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லாத டைமில் இட்லி மாவு மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதை ஸ்கூல்லேருந்து வரும்போது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரைச்சி வச்ச மாவை சேர்த்துக்கோங்க. அரைச்சி புளிச்ச உடனே சேர்த்துக்கணும். ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு ரவை, 2 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னொரு டீஸ்பூன் கூட அரிசி மாவும் ரவையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு 15 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்போ அதுக்குள்ளே மிக்ஸி ஜாரில் 2 பூண்டு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அப்படி வரமிளகாய் வேண்டாம்னா நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வரமிளகாய் ஊற வச்சு இதை நல்லா பேஸ்ட் பண்ணி சேர்க்க போகிறேன். உங்களுக்கு இது வேண்டாம்னா நீங்கள் பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அது கூடவே அரைச்சி வச்சுருந்தா மிளகாயும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை பதம் கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அரிசி மாவோ ரவையோ சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் போண்டா மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி இல்லைனா உங்களுக்கு பிடிச்சமான சட்னி வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா சாஸ் கூட வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ இது 2 சைடும் நல்லா செவந்து வந்ததும் நம்ம எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த சிம்பிளான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.